இப்போ நம்ம வந்து கோட்ஸை வந்து கிரேடு பிரிக்க போகிறோம், ப்ளஸ் வந்து அதே குவாலிட்டியில் வந்திருக்கான்னு சொல்லி ஃபுல்லாக செக் பண்ணுவோம். அது எப்படி பண்ணுவோம்னா, கோட்ஸ் வந்து இறங்கினோடனே அதுக்கு எந்த ஃபீடு தண்ணி எதுவுமே இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு தான் அதோட வெயிட்டு கிரேட் நம்ம செக் பண்ணுவோம். இப்போ இதான் வந்து நம்மளோட வெயிங் ஸ்கேலு. இவங்க வந்து நம்மளோட டெக்னிக்கல் பர்சன். இவங்க வந்து என்னென்னா ஒவ்வொரு ஆட்டுக்கும் என்ன வெயிட் இருக்குது, என்ன மேல் ஃபீமேலாக, என்ன கிரேடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு என்ட்ரியாக போடுவாங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம கோட்டோட மீட் ஈல்டு எவ்வளோ இருக்கும், அதோட ரேட் என்னன்னு சொல்லி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட போன பேட்சில் வந்த பேலன்ஸ் கோட்ஸு. ஒவ்வொரு பேட்சில் நமக்கு ஒரு 10 to 15 கோட்ஸ் வந்து பேலன்ஸ் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு எல்லாமே போட்டு ரெடியாக வச்சுருவோம். ப்ளஸ் வந்து தண்ணியும் போதுமான அளவு ஃபில் பண்ணி வச்சுருவாங்க. கால்சியம் மட்டும் மிக்ஸ் பண்ணி தண்ணி வச்சுருவாங்க. இப்போ ஆடுங்க வெயிட் போட்டு முடித்த உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு ஆடாக அங்கேருந்து அப்படி ரிலீஸ் பண்ணிடுவோம். இந்த டோக்கன்ஸ் பழைய டோக்கன் சிஸ்டம்ஸ் தான். பட் இவங்களும் வந்து லோக்கலாக அவங்களோட ஆடுகளை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறதுக்காக சிலர் பெயிண்ட்டும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த வாட்டி ஆடு வந்து நல்லா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சைஸாக எடுத்துருக்கோன்னு அதே மாதிரி நல்ல பெரிய சைஸாகவும் வந்திருக்கு. ஆடுங்களும் கொஞ்சம் உடையாமல் வந்திருக்கு. நிறைய மழைன்னு கூட சொன்னாங்க, அங்கேயுமே மழைலாம் இருந்தது. பட் இருந்ததுனாலும் இந்த வாட்டி கொஞ்சம் ஆடு கொஞ்சம் உடையாமல் நல்லா வந்திருக்க மாதிரி தான் இருக்குது. அங்கே ஒரு சில ஆடுங்களை பார்த்தோம். நம்ம வந்து ஆடுங்களே கூட இது நல்ல ஆடுங்களாம் நம்ம ஐடென்டிஃபை பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த குறிப்பிட்ட ஆடுங்களே நான் பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஒரு நாட்டு ஆடுன்னு நம்ம சொன்னோம் பாருங்கள், அந்த நாட்டு ஆடு ஒரு கஸ்டமர் போட்டாங்க. அவருக்கு வந்து அந்த எல்லோ கலரில் பெயிண்ட் வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்க அந்த ஆடு போட்டாங்க. அது போக வந்து ஒரு ஷிரோகி ஆடு பெருசு பார்த்தோம் பாருங்கள். இந்த ஆடெல்லாம் வந்து நம்ம அங்கே பார்த்தோம், வீடியோவில் பார்த்தோன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அப்படியே குவாலிட்டி மாறாமல் அப்படியே வந்திருக்கு. நல்ல பெரிய சைஸ் ஷிரோகி. அந்த ஷிரோகிலே கொஞ்சம் மிக்ஸ்ன்னு ஒரு ப்ரீடு ஒரு ஆடு பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த ஆடு அது. அந்த பெரிய ஷிரோகி ஆடு தெரில எங்கே நிற்கிதுன்னு தெரில, கூட்டத்தில் என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஒரு சில கருப்பு ஆடுலாம் நல்ல பெரிய பெரிய வளர்ப்பு கடை மாதிரி இருந்தது. அதெல்லாம் இந்த நிற்கிது பாருங்கள். நம்ம போன வீடியோவில் அந்த தம்ப்நெயில் இமேஜில் இருந்தது பாருங்கள், அந்த கடை. ஆடுங்க நல்ல குவாலிட்டியாக வந்து இறங்கியிருக்கு இந்த வாட்டி. நான் தான் சொன்னேன்ல, இதுவரையும் நம்ம 6 மாதத்தில் எடுத்ததுலே இந்த வாட்டி கொஞ்சம் நல்ல சைஸாகவும் நல்ல கெட்டியாகவும் எடுத்துருக்கோம் அப்படின்னு. அது நமக்கு நல்ல வேலையாக வந்து அதே குவாலிட்டியில் வந்து இங்கே இறங்கியிருக்கு. அதுதான் நமக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம் இந்த வாட்டி. இல்லைன்னா ஆடுங்க வந்து உடையும்னு சொல்லுவாங்க. மழை பெஞ்சதுனால வந்து ஆடுங்க தீனி எடுக்காது, உட்காராமல் அப்படியே டயர்டில் வரும். அதனால் வந்து ஆடுங்க நமக்கு கொஞ்சம் டல் ஆகிட்ட மாதிரி தெரியும். பட் நல்லா வந்திருக்கு இந்த வாட்டி, ஒரு ப்ராப்ளமும் இல்லை.